தெற்கு வங்கக்கடல் பகுதியில் 4.5 கிலோமீட்டர் உயரம் வரை நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். இது வரும் நாட்களில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கரையை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் ராமநாதபுரம், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். நாளை ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கடலூர், விழுப்புரம், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும், ஏனைய தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும், வட கடலோர மாவட்டங்கள் அநேக இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 32, குறைந்தபட்சம் 25 டிகிரி செல்சியஸ் ஒட்டி இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை அளவாக தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மற்றும் ராமநாதபுரத்தில் தலா 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீனவருக்கான எச்சரிக்கை: குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் அடுத்த 2 நாட்களுக்கு இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நம்ம 26ஆம் தேதியிலிருந்து சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வெகு பெய்யும் சொல்லியிருக்கோம். இப்போ 27க்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். என்ன ரீசன் சார்? இப்போ சிஸ்டம் நம்ம அந்த லோ ப்ரெஷரை வந்து நம்ம மேற்கு வடமேற்கு திசையில் நகரும்னு சொன்னோம். ஆனால் நேற்றுலேருந்து அதனுடைய அந்த மூமெண்ட், அதனுடைய நகர்வு வந்து அதிகமாக இல்லை. அதே இடத்துல தான் தொடர்ந்து நிலையாக நிற்கிது. அதனால தான் இப்போ நம்ம கனமழை வரத்துக்கு கொஞ்சம் தள்ளி போகுது. ஆனால் மழை தொடரும். மழை வந்து இப்போ வந்து நமக்கு சென்னைக்கு வந்து நாளை மறுநாள் 2 நாட்கள், இன்றைக்கும் நாளைக்கும் சென்னைக்கு மழை இருக்காது. லேசான முதல் மிதமான மழை இருக்கும். நாளை மறுநாள் வந்து சென்னைக்கு வந்து கனமழை கொடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னை வட இப்போதைக்கு இந்த ரெட் அலர்ட் நம்ம இன்னும் தரல. இல்லை இப்போதைக்கு நம்ம ரெட் அலர்ட் எதுவும் கொடுக்கல. அந்த அளவுக்கு அந்த சிஸ்டம் மூவ்மெண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து ரெட் அலர்ட் கொடுக்கணும். இப்போதைக்கு நம்ம வந்து ஆரஞ்சு அலர்ட் தான் வச்சுருக்கிறோம். ஆரஞ்சு அலர்ட் வந்து தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கே கொடுத்துருக்கு. 5 நாளுக்கும் இருக்குது ஆரஞ்சு அலர்ட். ஏன்னா கனமுதல் மிக கனமழை கொடுத்துருக்குறோம். குறிப்பாக அந்த மாவட்டங்கள் சொன்னேன் இல்லையா, இது ராமநாதபுரம், அதுக்கடுத்து வந்து புதுக்கோட்டை, நாளைக்கு வந்து நாகப்பட்டினம். இந்த ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறோம். மற்ற இதுக்கெல்லாம் வந்து மஞ்சள். நாளை மறுநாள்லேருந்து பார்த்திங்கன்னா வட கடலோர மாவட்டங்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கனமழை ஒரு சில இடத்துல இருக்குது. கடலூருக்கெல்லாம் வந்து நாளை மறுநாள்லேருந்து மழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நகர வேலைன்னு சொல்றீங்க, அதே இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் 5.8 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருந்தது. இன்னைக்கு அதோட உயரம் குறைஞ்சிருக்கு. அப்போ டெவலப் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதாவது இதனுடைய இதெல்லாம் சில நேரத்தில் வந்து ஆசிலேஷன் ஆகும். அதாவது கொஞ்சம் நேரத்தில் சில நேரங்களில் வந்து இன்டென்சிஃபை ஆகும், சில நேரத்தில் இது ஆகும். ஆனால் அதை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணுறது கிடையாது. உயரத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. நம்ம வந்து இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை முடிவு பண்ணுறது வந்து நமக்கு வந்து சர்ஃபேஸில், அதாவது நம்மளுடைய சர்ஃபேஸ் அப்சர்வேஷன் இருக்குது இல்லையா, அதில் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் ஐசோபார்ஸ் வந்து அது வரும். அந்த ப்ரெஷர் கிரேடியன்ட் இருந்ததுனாலே அப்போ தான் நம்ம கொடுப்போம். சர்க்குலேஷன் சில நேரத்தில் வந்து 5.8 போகும், சில நேரத்தில் வந்து 7.7 கிலோமீட்டர் உயரம் கூட போகும். ஆனால் நமக்கு இந்த ப்ரெஷர், நமக்கு தேவையான அந்த ப்ரெஷர் வந்து இந்த அளவுக்குள்ளே வரணும். கீழ் லெவலில் வந்து காற்று வந்து இவ்வளோ வேகத்தில் இருக்கணும்னு இருக்குது. 20 நாட்ஸ், 15லேருந்து 20 நாட்ஸ் வேகத்தில் வந்து காற்று வரணும். அந்த வேகத்தில் காற்று இருக்கும்போது தான் நம்ம வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு சொல்லிட்டு அறிவிப்போம்.
அது வரைக்கும் வந்து நம்ம வெர்டிக்கல் எக்ஸ்டெண்ட் அது மேலே இருக்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணுறதில்லை. மீனவர்களுக்கு அதான் நமக்கு கொடுத்துருக்குற குமரிக்கடல் இருக்குது. தென் தமிழக கடலோர பகுதிகளுக்கெல்லாம் வந்து மீனவர்கள் எச்சரிக்கை 2 நாளுக்கு போகக்கூடாது. அதுக்கடுத்து வர நாட்களில் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து நம்ம வட கடலோர மாவட்டங்கள் மொத்தமாகவே வந்து 3rd டேவில் வந்து தமிழக கடலோர மாவட்டங்களும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிக்கும் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் அதுக்கு வர நாட்களில் வந்து ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம் மீனவர்கள் போகக்கூடாதுன்னு. அதை நீங்கள் வந்து நம்மளுடைய இதில் இணையதளத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் சார் இன்னொரு நகர் தாமதமாகிறதுனால அது இன்டென்சிஃபை ஆக வாய்ப்பு இருக்கா சார் லோவாக மாறினதுக்கு? அதாவது இன்டென்சிஃபை இப்போதைக்கு நம்ம வந்து லோவை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு மேலே ஃபர்தராக இன்டென்சிஃபை ஆகுது. ஏன்னா இது வந்து ரொம்ப லோ லேட்டிடியூடில் இருக்குது, 5 டிகிரி அந்த லேட்டிடியூடில் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து ஃபர்தராக இன்டென்சிஃபை ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போதைக்கு இல்லை. இப்போ நம்ம லோவாக வந்து மாறத்துக்கு 24 மணி நேரம் சொல்லியிருக்கோம். இந்த 24 மணி நேரத்துக்கு லோவாக மாறி அது வந்து திரும்ப இலங்கை பகுதிக்கு கிட்ட வரும்பொழுது பழையபடி இந்த காற்றினுடைய வேகம் வந்து கொஞ்சம் குறையும். சரிங்களா? அதனால் அதை வந்து அதுக்கடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகிறதுக்கான தற்போதுக்கு எந்த வாய்ப்பு இல்லை. இப்போ இன்னைக்கு ஒரு 5 நாளைக்கு நம்ம மழை சொல்லியிருக்கோம். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அந்தந்த மாவட்ட ஆட்சியோட ஆலோசனை நடத்திருக்காங்க. நம்ம எந்த மாதிரியான அறிவுறுத்தல் அங்கே வழங்கியிருக்கோம் சார்? எந்தெந்த மாவட்டங்கள் வந்து கணிசமாக நாம் வந்து எங்கெங்கே கனமழை வருன்றதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கனமழை கொடுத்துருக்குறோம், மிக கனமழை எங்கே வரும்னு சொல்லியிருக்கிறோம். அதனால் ஏற்படும் பாதிப்புகள் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நாம் வந்து அந்த மொத்த பார்த்தது கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு மழை இருக்கும் அப்படின்னு தெரியுறதுனால அதுக்கான ஏற்பாடுகள் வந்து அவங்க ஏற்கனவே நானும் செய்தித்தாள்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் அதை அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம மழையை சொன்னால் போதும். இது போன்ற செய்திகளுக்கு ஐ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.